ஹாய் கைஸ், நான் உங்கள் duderanjith. கைஸ், நம்மளோட campervan எடுத்துகிட்டு சென்னைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு ஐலாண்டுக்கு தாங்க நாங்கள் போனோம். இந்த ஐலாண்டை கிராஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ரிவர் கிராசிங் பண்ணுவாங்க. வேறு லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது சென்னை பக்கத்தில் இருக்குன்றதை நம்ப முடியலைங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது இடம் பார்க்கவே. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக கூட வரலாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலிக்கு ஏற்ற பிளேஸ்னால் அது இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த வாட்டர் ஃபால்ஸில் நீங்கள் சமைச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நீங்கள் தேவையான திங்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. ஏன்னா இதை சுற்றி கடைங்க எதுவுமே இருக்காது. நாங்கள் வந்து கேம்பர்வான்லேயே எல்லாமே லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஹைதராபாத் ஸ்டைலில் ஒரு 5 கிலோ பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அதை ரெடி பண்ணி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு இந்த ஹைலாண்டில் 4 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. அதில் தாங்க ஒன்று யூனிக்காக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணி போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த வாட்டர் ஃபால்ஸு பேர் தாங்க மேஜிக் வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸுங்க. இதில் குளிக்கிறதுக்கு நீங்கள் வந்து நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். ரொம்பவே ஆழமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சென்னையில் இருக்கிற இண்டியன் பிளேஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கீப்